ராஜா. காத்தை எப்பவும் சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா தென்றலா வீசுறப்ப மட்டும்தான் அதை உணர்றோம். எஸ், நான் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் உங்க சந்திப்புல தான் வாழ்க்கையை உணர ஆரம்பிச்சேன். ஏற்கனவே நான் உங்க புத்தகத்துல எழுதின கடிதத்தை நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க. உங்க பார்வையிலேயும் அசைவிலேயும் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆமா, நீங்களும் என்ன விரும்புவீங்கன்னு. உங்க பதில் என் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை. என்னையே அர்ப்பணிக்க போற என் வாழ்க்கை துணிவனை முடிவெடுக்க வேண்டிய கடைசி கட்டத்துல இந்த கடிதத்தை எழுதுறேன். பதில் விரைவில். I love you. காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான் தேடி வாழ்ந்த காலை கை கூடி வந்த வேளை. காதல் தேடி வாழ்ந்த காலை கை கூடி வந்த வேளை. பார்க்க வந்தாள் ரோஜா மாலை. அவர் பார்க்கும் முன்னே என்ன லீலை. காதல் செடி வளர்த்தானம்மா. பூப்பதையே பார்க்கலம்மா. காதல் தேடி வாழ்ந்த காளை கை கூடி வந்த வேளை. பார்க்க வந்தாள் ரோஜா மாலை. அவ பார்க்கும் முன்னே என்ன லீலை. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் என்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு தந்தேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் என்று என்னை பார்க்கிறேன். என்னை மறந்து விடுங்கள். நான் காதல் கொண்டது நிஜம், கனவு வளர்த்தது நிஜம். என் இரத்தத்தில் 2 அணுக்கள் சந்தித்துக் கொண்டால் உங்கள் பெயரை மட்டுமே உச்சரித்தது நிஜம். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை. இந்திய காதல் என்பது காதலர்களோடு மட்டும் சம்பந்தப்பட்டதில்லை. இந்தியா காதலின் பூமிதான்.
காதலர் பூமி அல்ல. காதலுக்கு சிறகு மட்டுமே தெரியும். கல்யாணத்திற்குத்தான் கால்களும் தெரியும். எனக்கு சிறகு தந்த காதலா, என் கால்களின் லாடத்தை யார் அறிவார்? எப்படி உங்களோடு ஓடி வருவேன்? என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். ஐரோப்பாவில் கல்யாண தோல்விகள் அதிகம், இந்தியாவில் காதல் தோல்விகள் அதிகம். இந்தியா காதலின் பூமிதான், காதலர் பூமி அல்ல. போகிறேன். உங்களை மறக்க முடியாதவளை நீங்கள் மறப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு போகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். இந்த நாட்டில் பலருக்கும் காதலிக்க தெரிகிறது, சிலருக்குத்தான் நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது. இங்கே எத்தனையோ காதல்கள் விதைக்கப்பட்ட மறுநாளே புதைக்கப்பட்டு விடுகின்றன. பல காதல் பூக்கள் கல்லறையில் விழுவதற்காகவே பூக்கின்றன. சில காதல் கனிகள் கனிகிற அவசரத்தில் வெம்பி விடுகின்றன. அதற்கு காதலர்கள் மட்டும் காரணமல்ல. மண், வெப்பம், ஈரம், காற்று, இந்த 4 காரணங்களில் ஒரு காரணம் குறைந்தாலும் விதை முளைக்காது என்பது மாதிரி ஜாதி, பொருளாதாரம், மதம், மரபு என்ற 4இல் ஏதாவது ஒரு காரணத்தால் கூட காதல் கர்ப்பத்திலேயே கரைந்து விடுகிறது. இந்த கவிதையில் வரும் காதலி காதலை ஏற்றுக்கொண்டவள், கடைசியில் காதலனை ஏற்றுக்கொள்ள முடியாதவள். பருவம் எனக்கு காதல் என்னும் சிறகு கொடுத்தது, ஆனால் யதார்த்த வாழ்க்கை என் சிறகுகளை கத்திரிக்கிறது. கால்களில் லாடங்களோடு உன்னோடு என்னால் ஓடி வர முடியாது காதலா என்று கண்ணீர் வாசகம் பேசுகிறாள். இப்படித்தான் இந்தியாவில் பல காதலர்களுக்கு உன்னை காதலிக்கிறேன் என்பது தமிழ்த்தாய் வாழ்த்தாக இருக்கிறது, என்னை மறந்துவிடு என்பது தேசிய கீதமாக ஒலிக்கிறது. யதார்த்தமும் அழுத்தமும் படிமங்களும் குறியீடுகளும் கொண்ட கவியரசு வைரமுத்துவின் இந்த கவிதையில் லட்சக்கணக்கான இளைய இதயங்களின் துடிப்பு ரகசியமாக கேட்கிறது.